கேபின் க்ரூ ஆகணும்னா முதல்ல பேசிக் ரெக்யர்மெண்ட்ஸ் மீட் பண்ணணும். குறைந்தது +2 அல்லது கிராஜுவேஷன் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். நல்ல இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், க்ரூமிங், கான்ஃபிடன்ஸ் மற்றும் மெடிக்கல் ஃபிட்னஸ் அவசியம். ஏர்லைன்ஸ் ஹைட் மற்றும் பர்சனாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸையும் பார்க்கும். செலக்ஷன் ஆன பிறகு ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் கிடைக்கும். அதுல சேஃப்டி ட்ரில்ஸ், ஃபர்ஸ்ட் எய்ட், ஃபயர் ஃபைட்டிங், எவாக்குவேஷன் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் கற்றுக் கொடுக்கப்படும். பேசஞ்சர் ஹேண்ட்லிங், ஹாஸ்பிட்டாலிட்டி, கான்ஃப்ளிக்ட் மேனேஜ்மெண்ட், டீம் ஒர்க் வித் பைலட்ஸ் அண்ட் க்ரூ எல்லாம் பிராக்டிஸ் பண்ணுவீங்க. ரியாலிட்டி என்னன்னா cabin crew என்பது glamour மட்டும் இல்ல, it's a big responsibility. 35,000 feet heightல passenger safetyயும் comfortயும் காப்பதுதான் main duty. இந்த dream career-ஐ reality-ஆக்க Fly Air Aviation Academy உங்களுக்கு சரியான training மற்றும் exposure கொடுக்குது. இந்த மாதிரி training program பற்றி தெரிஞ்சுக்கணும் என்றால் Fly Air Aviation Academy-ஐ follow பண்ணுங்க. For details on our courses, airport ground handling, air hostess, DGCA pilot ground classes, CPL, and flight dispatcher training, please call us at 988-428-9120.